கடவுளையே நம்பு. வேறு சில மந்தமானவர்கள், பிறர் உதவியால் வாழ்பவர்கள், உடல் வலிமை இல்லாதவர்கள், வறுமையில் உழல்பவர்கள். ஆண்டவர் அவர்களை கடைக்கண் நோக்குகின்றார். தாழ் நிலையில் நின்று அவர்களை உயர்த்தி விடுகிறார். அவர்களை தலை நிமிரச் செய்கிறார். அவர்களை காணும் பலர் வியப்பில் ஆழ்கின்றனர். நன்மை தீமை, வாழ்வு சாவு, வறுமை வளமை ஆகிய அனைத்தும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன. ஞானம் அறிவாற்றல் திருச்சட்டம் பற்றிய அறிவு ஆகியவை ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன. அன்பும் நற்செயல் செய்யும் பண்பும் அவரிடமிருந்தே உண்டாகின்றன. தவறும் இருளும் பாவிகளுக்காகவே உண்டாக்கப்பட்டன. தீவினைகளில் செருக்குறுவோரிடம் தீமை செழித்து வளரும். இதை பற்றுள்ளோரிடம் ஆண்டவரின் கொடைகள் நிலைத்து நிற்கும். அவரது பரிவு என்றும் வெற்றியை கொணரும். சில தளரா ஊக்கத்தினாலும் தன்னல மறுப்பினாலும் செல்வராகின்றனர். அவர்களுக்கு உரிய பரிசு அதுவே. நான் ஓய்வை கண்டடைந்தேன், நான் சேர்த்து வைத்த பொருட்களை இப்போது உண்பேன் என அவர்கள் ஒவ்வொருவரும் சொல்லிக் கொள்வர். இது எத்துணை காலத்துக்கு நீடிக்கும் என்பதையும், தங்கள் சொத்துக்களை பிறரிடம் விட்டுவிட்டு இறக்க நேரிடும் என்பதையும் அவர்கள் அறியார்கள். நீ செய்த ஒப்பந்தத்துக்கு கட்டுப்பட்டு இரு, அதில் ஈடுபாடு கொண்டிரு. உன் உழைப்பிலே முதுமையடை. பாவிகளின் செயல்களை கண்டு வியப்பு அடையாதே. ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள். உன் உழைப்பில் நிலைத்திரு. நொடிப்பொழுதில் ஏழையரை திடீரென்று செல்வராய் மாற்றுவது ஆண்டவரின் பார்வையில் எளிதானது. ஆண்டவரின் ஆசியே இறை பற்றுள்ளோருக்கு கிடைக்கும் பரிசு. அவர் தம் ஆசியை விரைந்து தழைக்கச் செய்வார். எனக்கு தேவையானது என்ன இருக்கிறது? இனிமேல் வேறு என்ன நன்மைகள் எனக்கு கிடைக்கும் என சொல்லாதே. எனக்கு போதுமானது உள்ளது, இனி எனக்கு என்ன தீங்கு நேரக்கூடும் எனவும் கூறாதே. வளமாக வாழும் போது பட்ட துன்பங்கள் மறந்து போகின்றன. துன்பத்தில் உள்ளடும் போது துய்த்த நன்மைகள் மறந்து போகின்றன. அவரவர் நடத்தைக்கு ஏற்ப இறுதி நாளில் மனிதருக்கு பரிசு அளிப்பது ஆண்டவருக்கு எளிதானது. சிறிது நேர துன்பம் முன்னர் துயித்த இன்பத்தை மறக்க செய்கிறது. வாழ்வின் முடிவில் மனிதரின் செயல்கள் வெளிப்படுத்தப்படும். இறக்கும் முன் யாரையும் பேறு பெற்றவர் என போற்றாதே. பிள்ளைகள் வழியாகவே ஒருவரது தகைமை வெளிப்படும். நம்பிக்கையின் இறைவா, உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ வரமருளும். ஆமீன்.